இன்னையோட கேம்ப் ஃபயர் குக்கிங்கில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாங்கள் சிக்கன் தந்தூரி தான் செய்யலான்னு இருக்கோம். ஸோ எங்கள் வீட்டு குட்டி பசங்க எல்லாரையும் சேர்த்து வச்சு செஞ்சதுனால இன்னைக்கு எந்த வேலையுமே கஷ்டமாகவே இல்லை. பசங்க எல்லாமே நம்ம அழகாக செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. கட்டை எல்லாம் ஈஸியாக போயிட்டு தேடி கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் சிக்கன் வாங்கிட்டு வந்தோம். சிக்கன் மேரினேட் பண்ணுறதுக்கு கேர்டு, சில்லி பவுடர், கரம் மசாலா, 65 பவுடர், அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் போட்டு நல்லா மேரினேட் பண்ணிட்டோம். நல்லா மேரினேட் பண்ணி ஒரு 2 hours ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நைட் ஆகட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நெருப்பு பற்ற வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே இருந்துச்சு. சின்ன சின்ன கட்டைகள் வந்து நிறைய எங்கள் தோட்டத்துலேயே கிடச்சிது. ஸோ எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃபயர் பற்ற வச்சுட்டோம். குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செமையாக டான்ஸு பாட்டுன்னு ஒரே அமர்க்கலமாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. சிக்கன் வேகுமா வேகாதான்றது எங்களுக்கே இது ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கே ரொம்ப டவுட்டாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கம்பியில் எடுத்து அதை சுற்றிட்டு நல்லா வேக வச்சோம். அங்கே வெந்தது சிக்கன் மட்டும் இல்லை, நாங்களும் தான். அப்புறம் வந்து சிக்கன் நல்லாவே வெந்துருந்துச்சு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லாவே வெந்திருந்துச்சு. கடையில் வாங்குகிற சிக்கன் மாதிரியே நல்லா டேஸ்ட் வந்துருச்சு. எப்படின்னு எங்களுக்கே தெரியல. அந்தாக்ஷரி விளையாடுறது, டான்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நல்லா ஜாலியாக இந்த கேம்ப் ஃபயர் இருந்துச்சு. அண்ட் இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா பக்காவாக வெந்திருந்துச்சு. சமைக்கும் போதே வேகுதா, டேஸ்ட் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி அங்கே இங்கே பிச்சு சாப்பிட்டுட்டோம். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். வேற ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.